ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பேசிக் ஸ்லைம் செய்ய போகிறோம். நான் வந்து இந்த ஃபெவிகால் பாட்டில் 10 ருபீஸ் பாட்டில் வந்து 4 ஊற்றிருக்கேன். ஃபெவிகால் 10 ருபீஸ் பாட்டில் 4 ஊற்றிருக்கேன். என்னால் வந்து அந்த பாட்டில் காமிக்க முடியல, ஏன்னா வந்து நான் வீடியோ எடுக்கும் போது அது ஆனில் பண்ணேன், ஆனால் ஒழுங்காக ப்ரெஸ் பண்ணல. அதனால் நான் வீடியோ ஆனில் இருக்குதுன்னு நினச்சிட்டு வீடியோ எடுத்தேன். பார்த்தா வந்து ஆஃபில் தான் இருந்தது. அதனால் என்னால் உங்களுக்கு அதை காமிக்க முடியல, சாரி. நம்ம வந்து இப்போ வந்து செய்ய போகிறோம். இப்போ நம்ம வந்து இப்போ கலக்கலாம். அதான் தெரியும், கம்மியாக்கே கொஞ்சம் திக்காக இருக்கும். இப்போ ரொம்ப திக்காக இருக்குது பாருங்க, நிறைய கம் ஊற்றிருக்கோம்ல. இப்போ நம்ம வந்து நல்லா கலக்கலாம் பாருங்கள். நம்ம ஸ்லைம் செய்கிறதுக்கு முக்கியமாக வந்து நல்லா கலக்கணும். நான் அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன், நல்லா கலந்தால் தான் சூப்பராக வரும் ஸ்லைமு. நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து மாய்ஸ்சரைசர் போட போகிறோம். எங்கள் வீட்டில் வந்து ஒரு க்ரீம் இருக்குது, மாய்ஸ்சரைசர் க்ரீம். அதனால் நான் அது போடுறேன். அது போட்டால் நல்லா ஸ்ட்ரெச்சியாக ஃப்ளஃபியாக இருக்கும். அதனால தான் நான் அதை போடுறேன். உங்கள் வீட்டில் அது இல்லைன்னா நீங்கள் அதை போட வேணாம். அது வந்து கம்பல்சரி அப்படின்லாம் இல்லை, உங்களுக்கு இருந்தால் போடலாம், இல்லைனா போட வேணாம். இப்போ நம்ம நல்லா கலந்துக்கலாம். நீங்கள் வந்து ஸ்லைம் செஞ்சதுக்கப்புறம் அதை போடக்கூடாது, அது டிஸ்ஆக்டிவேட் ஆகிடும். நீங்கள் வந்து இந்த அதாவது இந்த க்ளூவாக இருக்கும் போதே தான் நீங்கள் போடணும். நல்லா இப்போ கலந்துக்கோங்க, நல்லா ஃபாஸ்ட்டாக கலக்குங்க. நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம வந்து நல்லா பார்த்தோம், நல்லா கலக்கணும். அப்போ தான் வந்து அது கம்மோட அந்த இது க்ரீம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். அப்புறம் அங்கங்கே இருக்கும். அப்புறம் ஆக்டிவேட்டர் பண்ணும்போது சரியாகாது. இப்போ நம்ம வந்து ஆக்டிவேட்டரை வந்து போட்டுக்கலாம். ஆக்டிவேட்டரை வந்து நான் போன வீடியோலேயே உங்களுக்கு காமிச்சிருப்பேன், எப்படி தண்ணியில் ஆட் பண்ணணுன்னு. ஆக்டிவேட்டரை வந்து நான் திரும்பியும் சொல்கிறேன். ஆக்டிவேட்டர் வந்து அதாவது போராக்ஸ் வந்து எப்படி வந்து தண்ணியில் ஆட் பண்ணோன்னா, இப்போ வந்து நீங்கள் ஒரு குடிக்கிற தண்ணி எடுத்துக்கோங்க. டேப் வாட்டரில் குடிக்கிற தண்ணி எடுத்துகிட்டு அது வந்து என்ன பண்ணணுன்னா, நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து பாயில் பண்ணணும். வார்மாக இருக்கணும் அந்த வாட்டரு. வார்மாக வச்சு நீங்கள் அதில் போராக்ஸ் ஆட் பண்ணணும். போராக்ஸ் ஆட் பண்ணிட்டு நல்லா ஸ்டேர் பண்ணிங்கன்னா அது வந்து டிசால்வ் ஆகிடும். நீங்கள் வந்து அதுக்கப்புறம் அது இது கண்டெய்னரில் இல்லைனா வந்து பாட்டிலில் வந்து போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்லைம் செய்யும் போது நீங்கள் அப்பப்போ எடுத்துக்கலாம், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது நம்ம வந்து ஊற்றிக்கலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி செய்யணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இல்லைனா ரொம்ப ஊற்றிட்டோன்னா நல்லா இதுவாக கட்டி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி செய்யலாம். இப்போ நம்ம வந்து நல்லா ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கலக்கலாம். இப்போ நீங்கள் ஊற்றின உடனே அந்த கொஞ்சம் கட்டி ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி ஆகும். நல்லா கலக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் கட்டியாக இருக்குது. கலக்க கலக்க கொஞ்சம் ஹார்டாகும். நல்லா கலக்குங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து போராக்ஸ் ஊற்றிக்கலாம். நம்மளால் இன்னும் கலந்துட்டு தான் போராக்ஸ் ஊற்றணும். ஊற்றிக்கலாம் போராக்ஸ் கொஞ்சம் ஊற்றிட்டு நம்ம கலந்துக்கலாம். நல்லா கலந்துக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் திக்காக இருக்கும். ஸ்லைம் செய்கிறதுக்கே ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து ஸ்லைம் செய்கிறதுக்கும் ஜாலியாக இருக்கும், அது செஞ்சதுக்கப்புறம் விளாட்றதுக்கும் ஜாலியாக இருக்கும். நான் வந்து இந்த ஸ்லைம் வந்து எதுவுமே ஆட் பண்ணல, கலர்ஸு
அதுக்கப்புறம் இந்த பீட்ஸ்லாம் ஆட் பண்ணுவாங்க. நான் ஆட் பண்ணல. உங்களுக்கு அப்படி ஆட் பண்ணோன்னே எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் வந்து டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஸ்லைம் செய்கிறேன். அதை இல்லைனா உங்களுக்கு அந்த பீட்ஸு கலராக நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு அப்படி ஸ்லைம் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் உங்களுக்கு என்னென்ன இப்போ வாட்டர் ஸ்லைம் நிறைய டைப்ஸ் ஆஃப் ஸ்லைம் இருக்குது. இதில் வாட்டர் ஸ்லைம் இருக்குது. அந்த மாதிரி ஸ்லைம்லாம் உங்களுக்கு செய்யணுன்னா நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் வந்து செய்வேன். நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஊற்றி செஞ்சிட்ருக்கோம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். பாருங்கள், உங்களுக்கே தெரியும் கொஞ்சம் திக்காக இருக்குது. நல்லா கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்பூனில் இதுக்கு மேலே நம்மளால் வந்து பண்ண முடியாது. ஏன்னா நல்லா திக்காயிடுச்சு. இதுக்கு மேலே கையிலே பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்லைம் வந்து போராக்ஸில் தான் செய்கிறோம். நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த டூத் பேஸ்ட்டில் வேஸ்லின் இந்த இதில் க்ரீம்லலாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் ரியல் கிடையாது. அதெல்லாம் ஃபேக் தான். அவங்க பண்ணுறது ரியல் கிடையாது. நீங்கள் வந்து அதை பார்த்துட்டு ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு க்ளூ வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் டைரெக்டாக போராக்ஸ் வாங்கியே பண்ணலாம். உங்களுக்கு நான் போராக்ஸோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக வாங்குங்க. நல்லா திக்காயிடுச்சு. நம்ம சைடில் இருக்கிறதுல எடுத்துடலாம். கையில் லைட்டாக ஒட்டுது. ஆனால் நம்ம பிசைஞ்சிட்டே இருந்தால் சரியாயிடும். உங்களுக்கு அப்படி ரொம்ப கையில் ஒட்டுது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் கையில் லைட்டாக வந்து போராக்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஒரு பிசைங்க. கொஞ்சம் நான் ஃபாஸ்ட்டாக பண்ணுறேன். அப்படின்னா சீக்கிரமாயிடும்ல, அதனால் நல்லா எடுத்துடலாம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஸ்லைம் வந்து வச்சு விளாடியே. அதனால் இப்போது ரொம்ப நாள் ஆனாலும் ரொம்ப ஜாலியாக இருக்குது. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. நீங்கள் இந்த சேனலை வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் ஏற்றணும். நீங்கள் தான் ஏற்றணும். இது வரைக்கும் நீங்கள் நிறைய சப்ஸ்கிரைபர் ஏற்றிருக்கீங்க. அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ். இப்போ நம்ம வந்து நல்லா ஆக்டிவேட்டர் நல்லா பண்ணுறோம். நல்லா முன்னோட நல்லா திக்காக இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பாருங்கள், நம்ம இப்போ போக் பண்ணால் அந்த வந்து சவுண்ட்லாம் வரும். உங்களுக்கு கடைசியில் நான் வந்து இந்த ஸ்லைமோட ஏசமாக காமிக்கிறேன். நீங்கள் அதை போக் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். எனக்கு ஸ்லைமில் போக் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம வந்து ஸ்லைமை வந்து போக் பண்ணலாம். இப்போ அந்த ஸ்லைமோட ஏசம்மார் நீங்கள் கேளுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Until then, see you in the next video. Start from J to the O to the E to the L. Bye friends.